வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Mahindra 405 டிஏ சர்பஞ்ச் கீர் பாக்ஸுங்க செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேலுக்கு வந்தது. அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிராக்டர்ஸ்லாம் சேலுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. அதுக்கு மிஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை ஆல்னு ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி டிராக்டர்ஸில் போடும்போது உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திராங்க. மாடல் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 405 டிஐ வண்டிங்க, சர்பஞ்ச் கீர் பாக்ஸுங்க, கருப்பு ஸ்டிக்கருங்க. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2000 மாடலுங்க. இந்த வண்டியோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 55 E 4948ங்க. இன்ஜின் கிரவுண்ட் கீர் பஸ்ஸில் தெளிவாக இருக்குதுன்னு ஓனாக சொல்லியிருக்கிறாங்க. வெஹிக்கல் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் டாட்டாங்க. புக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இல்லைங்க. இந்த வண்டியோட நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனருங்க. இப்போ டயரோட கண்டிஷன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா நியூ டயருங்க, ஒரு 80% வருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% வருங்க. இப்போ பெஸ்ட்டாக அப்படின்னு சுற்றி பார்க்கலாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா ஹூக் பேட் இருக்குதுங்க. பெயிண்ட் டச்சபிளாக இருக்காதுங்க, ஒரிஜினல் பெயிண்டில் தான் வண்டி இருக்குது. இந்த வண்டியோட ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 42 ஹெச்பிங்க. இந்த வண்டியோட ரேட்னு பார்த்தீங்கன்னா 1,85,000 சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப லோ ப்ரைஸ் வாங்குற மாதிரி இருந்தால் கால் பண்ண வேணான்னு ஓனாக சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு 10,000 லெஸ் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்க, வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா முத்தூரில் இருக்குதுங்க. கீழே டிஸ்கில் பார்த்தீங்கன்னா ஓனோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் தரேங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் மாதிரி இப்படிக்கு உங்கள் ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.